வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு அம்மா மகள் சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான டீ கடையில் எப்படி நம்மளுக்கு டீ கேக் கிடைக்குதோ அதே மெத்தடில் அதே சாஃப்ட்னஸோட அதே டேஸ்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். சரி வாங்க, இப்போ எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டரை நான் எடுத்துக்கிறேன். கரெக்டாக 100 கிராம் நம்மளுக்கு இருக்கும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போனா தான் நம்மளுக்கு எக்ஸாக்டாக டீ கடை கேக்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த 100 கிராம் அளவு ரூம் டெம்பரேச்சரில் எடுத்துருக்கோம்ல, அதை இந்த மாதிரி நம்ம பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட்டர் இல்லாதவங்க கையிலே நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பீட் பண்ணுறப்போ நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கணும். ஃபஸ்ட்டு நான் பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் பவுடர் சுகர் 100 கிராம் எடுத்திருக்கீங்கன்னா அதே அளவுக்கு மைதாவும் நீங்கள் எடுக்கணும். ஸோ இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இதையும் நல்லா பீட் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கு பீட்டர் இருந்ததுன்னா ரொம்பவே சாஃப்டாக நம்மளுக்கு கேக்லாம் கிடைக்கும். ஸோ அப்படி இல்லாட்டினா நீங்கள் விஸ்க் வச்சு கூட நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணுங்கள், அப்போ தான் சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம ஆட் பண்ணுற போகிறது பார்த்திங்கன்னா, இந்த டீ கேக்குக்கு நம்ம 2 முட்டை சேர்க்க போகிறோம். முட்டை சேர்க்காதவங்க நீங்கள் ஒரு 1/2 கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, புளிக்காத தயிராக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் கிடைக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு முட்டையாக போட்டு நம்ம பீட் பண்ணிடலாம். ஒட்டு மொத்தமாக 2 முட்டையும் சேர்த்துறாதீங்க. ஒரு முட்டையாக சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த முட்டையை போடுங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நம்ம பீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்த முட்டையும் நான் போட்டுறேன். ஸோ இந்த பாத்திரத்தில் சைடில் இருக்கிற நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா ஸ்க்ரேப் அவுட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு லம்ஸு, அதாவது கெட்டி படாமல் நம்மளுக்கு சாஃப்டான கேக் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா ஓகே. ஸோ இப்போ நம்ம முட்டை சேர்த்துருக்கோம்ல, ஒரு வெனிலா எசன்ஸ் நம்ம சேர்த்துக்கலாம். இது வெனிலா கேக்குன்னு நீங்கள் கூட சொல்லலாம். கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கிறதுக்காக நம்ம வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது இல்லாட்டினா நீங்கள் இக்னோர் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் இது சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லாகவும், அதே டைமில் நம்மளுக்கு அந்த எக்கு ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வெனிலா எசன்ஸ் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிட்டேன். இப்போ நான் 100 கிராம் அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். நான் எவ்வளோ அளவுக்கு நான் சக்கரை எடுத்திருக்கேனோ அதோ அளவுக்கு நான் மைதாவும் எடுத்திருக்கேன். ஸோ இதை நான் முன்னாடியே சலிச்சு வச்சுட்டேன் நான். ஸோ இதை நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பேக்கிங் பவுடர் சேர்க்குறதுனால நம்மளுக்கு கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா, அப்போ நம்மளுக்கு அந்த ஸ்வீட்னஸ் இருக்குல்ல, அது நல்லா என்ஹான்ஸ் பண்ணி தரும். அதுக்காக தான் நம்ம ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ ரொம்ப சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீ கேக்ஸுக்கு மில்க் பவுடர் சேர்த்தோம்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக இந்த பவுடர் சேர்க்காமல் நீங்கள் செஞ்சு பார்க்குறதுக்கும் இந்த 20 கிராம் அளவுக்கு நம்ம மில்க் பவுடர் சேர்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த டீ கேக் செய்கிறப்போ கண்டிப்பாக நீங்கள் இந்த மில்க் பவுடரையும் சேர்த்து நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. மாதிரி நல்லா பீட் பண்ணியாச்சு. இந்த லம்ஸும் இல்லாமல் நீங்கள் கரெக்டாக பீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டீ கேக் இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணுறேன். ஸோ அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அது இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டினா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ஆட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப பீட் பண்ணக்கூடாது. மைல்டாக இப்படி ஃபோல்ட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேக் ட்ரே எடுத்திருக்கேன். இது 6 இன்ச் பேனு. ஸோ இதில் நான் இப்போ பட்டர் நான் நல்லா தடவ போகிறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ண பட்டர் இருக்கும்ல, அதுலேருந்து கொஞ்சமாக நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் ஒட்டாமல் வரும். அப்படி இல்லாட்டினா பட்டர் ஷீட் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நான் இப்போ மைதா வச்சு கொஞ்சம் நல்லா டஸ்ட் பண்ணிக்க போகிறேன். நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மைதா எல்லாத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற மாதிரி மைதாவை அப்ளை பண்ணிக்கோங்க. சூப்பராக டஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம
ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஸ்பஞ்சியாகவும் இருக்கும். நல்லா போர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் நல்லா லெவல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டிடுங்க. தட்டினா வந்து உள்ளே எதுவும் ஏர் பபிள்ஸ் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும். ஸோ இதை நல்லா லெவல் பண்ணிக்கோங்க. இந்த கேக் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் வந்துட்டு ஒரு 30 மினிட்ஸில் நீங்கள் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வித்தவுட் அவனில் தான் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து ரொம்பவே ஈஸியான ஒரு கேக் மெத்தட். அதோட டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். ஒரு 10 மினிட்ஸ் வந்து என்கிட்ட ஒரு பழைய கடாய் இருக்குது. ஸோ இது எக்ஸ்க்ளூசிவாக வந்து கேக் பேக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கேக் வச்சிடலாம். கேக் வந்து எனக்கு வந்து 30 to 40 மினிட்ஸ் ஆச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஃபோர்க்கோ இல்லைன்னா வந்துட்டு டூத்பிக்கோ இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து இந்த மாதிரி குத்தி பாருங்கள். ஒட்டாமல் கேக் வந்துடுச்சுன்னா கேக் வந்து ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ இப்போ பாருங்கள் நல்லா க்ளீனாக வந்திருக்கு. ஸோ கேக் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஆற வச்சதுக்கப்புறமா வந்து நீங்கள் கேக் மோல்ட்லேருந்து நீங்கள் எடுங்க. ஏன்னா சூடாக வச்சு நம்ம எடுத்தோம்னா வந்து கேக் வந்து கரெக்டாக வராது, பிஞ்சிரு போயிடும். ஸோ அதனால் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு சைட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேக்கை வந்து எடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா சூப்பராக பேக் ஆகிருக்கு. நான் இப்போ உங்களுக்கு டெக்ஸ்சர் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக ஸ்பஞ்சியாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா அது திரும்பி அதே ஷேப்புக்கு வந்து ரீகெயின் ஆகணும். அந்தளவுக்கு நம்மளுக்கு டெக்ஸ்சர் வரணும். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஸ்லோவாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் திரும்பி வந்து அப்படியே ரீகெயின் ஆகுது பாருங்கள். ஸோ இந்த லெவலில் வந்து டெக்ஸ்சர் இருக்கணும். ரொம்ப ஈஸியான ஒரு டீ கேக் தான் அது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இதை வந்து பீசஸாக நான் கட் பண்ண போகிறேன். நான் கட் பண்ணுறப்பயே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ சாஃப்டாக ஸ்பஞ்சியாக இருக்குன்னு. அதுக்கு மேலே வந்து டேஸ்ட்டும் ரொம்ப செமையாக இருந்தது. அவங்க கிட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஈஸியான கேக் ரெசிபி வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு கேக்கு தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை வந்து செக் அவுட் பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக பிகினர்ஸ்க்கு வந்து கேக் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த கேக்கிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சூப்பராக வரும். எந்த கேக்கும் வந்து சொதப்பாமல் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். தேங்க்யூ ஸோ மச்.